கைஸ், இப்போ வந்து மழை பெய்ஞ்சிட்ருக்கு. இப்போ அதாவது லேசாக சாரல் விட்டு அழகான சின்ன மழை பெய்யுது. இப்போ வந்து நம்ம தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. அதனால கேட்டிங்க. இங்கே வந்து நம்ம மல்லிகைப்பூ நட்டுருக்கோம். அதனால் நடந்தாலும் ஒரு செடி காஞ்சே போயிடுச்சதுனால அதை நட முடியல. கொஞ்சம் இப்போ நட்டுறேன். ஒரு 30 ஃபுல்லாக வச்சு நட்டுட்டேன். 3 டேபிள் ரோஸ் ஒயிட் கலர் ஆரஞ்சு ஃப்ளேஸ்லாம் இருக்குது. இதில் வந்து கத்தாழை செடி இது வந்து நித்திய கல்யாணி இது வந்து இறந்து போச்சு. அது காஞ்சி போச்சு ரொம்ப நாளாச்சு இதை நட்டு. அதனால் ஆனால் பச்சை இருக்குது இன்னும் இதில். இது வந்து சங்குப்பூ. இது விதை பூ போட்டு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இதை பார்த்திங்கன்னா தெரியும். அழகான தோட்டம் பார்த்திங்கன்னா இதுதான் குட்டீஸ். இதோட வந்து எங்கள் வீட்டில் மொட்டை மாடிலேயே நாங்கள் வச்சு வளர்க்குறாங்க. இதெல்லாம் இங்கே பார்த்திங்கன்னா அழகான இருக்கும். நான் புகை இது மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் உடச்சிட்டேன். நிறைய இருக்குது இந்த மாதிரி ஃப்ளவர் டேபிள் ரோஸ் தான் நிறைய இருக்குது. இது மாதிரி டேபிள் ரோஸ் இது வந்து லிப்ஸ்டிக் செடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செடி. அதான் பிஞ்சு மாதிரி கையாக தொங்குது பண்ணுவேங்க. அதை வந்து இது அப்படியே பச்சு அப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு கொடியில் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் அப்படியே வளர்கிறோம். இது வந்து டேபிள் ரோஸ் தான். இதுவும் டேபிள் ரோஸ் தான். இதுவும் டேபிள் ரோஸ் தான். இதுவும் டேபிள் ரோஸ் தான். இது வந்து மிளகா விதை போட்டிருந்தேன். வளரல அது, ஆனால் வச்சுருக்கேன். இருக்குது நிறையா இருக்குது அது மாதிரி. ஸோ இப்போ வேறு ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு புது வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். முதல்ல இல்லை அந்த வீடு, இப்போ கட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. கொஞ்ச நாளையே முடிச்சிட்டாங்க சீக்கிரமாகவே. இங்கே பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூலாம் இருக்குது. ஆமாம், இப்போ அதை பார்த்து முடிச்சாச்சு. அதோட முடிச்சுக்கிறோம் கைஸ். மழை வர மாதிரி இருக்குது. அடுத்தது குட்டீஸ் கிச்சனில் உங்களை கூப்பிட்றேன், பார்க்கலாம். குட்டீஸ் கிச்சன்னு கொஞ்ச நாளில் வீடியோ போடுறேன். ரொம்ப நாள் ஆச்சு போட்டு, ரொம்ப நாள் வீடியோ ஆச்சு. கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிங்கன்னா தான் என்னால் நிறைய வீடியோ போட முடியும். ப்ளீஸ் நிறைய வீடியோ போட்டுருங்க. என் தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். இது வந்து கத்தாழை செடி. சரி, நம்ம அப்புறம் பார்க்கலாம் கைஸ். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம ஜெஸ்மித்ரன் சேனலுக்கு. பாய் கைஸ்.